முக்கியமானது இந்திய விடுதலை போராட்டத்தில் வெள்ளக்காரங்க நிலத்துக்குள்ள வரும்போது எல்லாரும் ஆமா துறை எசமா அப்படின்னு போய் மண்டிட்டான். ஆனால் ஒரே ஒருத்தர் தான் என் மக்கள் உழைக்கிறான், நான் எதுக்கு உனக்கு வரி கட்டணும், ஒரு நெல்மணியை கூட உனக்கு வரியா தரமாட்டேன்னு சொல்லி போராடிய நம்முடைய பாட்டன் புலித்தேவன். புலித்தேவனுடைய படையில எல்லா சமூகத்தை சார்ந்து இருக்காங்க. புலித்தேவன் தன்னுடைய மனைவி இறந்துடுறாங்க, அவர் அழகு. தன்னுடைய மகன் வெள்ளப்பாண்டியன் அவர் இறந்துறாரு. சொல்லப்போனால் வெள்ளப்பாண்டியன் தான் இந்திய விடுதலை போராட்டத்தில் முதல் மரணம்னு சொல்லலாம். அவர் இறந்துடுறாரு. அவர் அவர் கலங்கரை 2 பிள்ளை, ஒரு பொண்ணு, மனைவி எல்லாம் இறந்துடுறாங்க. அவர் கவலைப்படுறாரு. ஆனால் தன்னுடைய தளபதி வெண்ணிக்காலாடி இறந்துட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே வெண்ணிக்காலாடியை தன் மடியில் தூக்கி போட்டுக்கிட்டு ஓன்னு கதறி அழதான்னு சொல்லி புலித்தேவன் சிந்துகிற நாட்டுப்புற பாடல் பாடு. அப்போ தன்னுடைய தளபதி மேல அவருக்கு எவ்வளவு பெரிய பாசம் இருக்கணும். அந்த தளபதி இன்னைக்கு புலித்தேவனை கொண்டாடுகிற அந்த சமூகத்தை சார்ந்தது கிடையாது.